ப்ளீஸ் கம். இப்போதான் உங்களுக்கு காஃபி ரெடி பண்ணிட்டுருந்தேன், உட்காருங்க, காஃபி கொண்டு வரேன். காஃபி எடுத்துக்கோ. ஒரு சின்ன குட்டி கதை சொல்ல போறேன். இந்த பார்வதி, இந்த பாரு பிறந்தது வந்து கேரளால. நானே குட்டி, எனக்கும் ஒரு குட்டி. கோயம்புத்தூர் வந்து செட்டில் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு குட்டி தங்கச்சி பிறந்தா. நானும் குட்டி, ஆனா அவளை நான் வந்து குழந்தை மாதிரி பார்த்துப்பேன். எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு பார்த்தா என்னோட அப்பா தாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம சுயமாக அப்பா எப்படி வந்தாரோ அதே மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. ஒரு பார்ட் டைமாக ஆரம்பித்தது தான் ஸ்டேஜ் எம்சி அப்படின்றது. அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சேனல்லேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அது ஜீ தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ நான் பண்ணது வந்து JFWO. விஜேவாக வந்து என்ட்ரி ஆகிறேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட். ஒரு மிகப்பெரிய ஒரு மேடையில் ஒரு ஈவெண்ட் பண்ணி சினிமாவில் மட்டுமே நம்ம கேட்ட அந்த உலக நாயகன் கமல்ஹாசன் சாரோட கட்டிப்பிடி வைத்தியத்தை அனுபவித்த அந்த மூமெண்ட். இப்போது லெஜெண்ட்ரியான ஒரு ஆக்ட்ரஸ் தேவயானி மேம் கூட இவ்வளோ பெரிய ஒரு ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணுறது அப்படின்றது ஐ எம் பிளஸ்ட் டு டூ இட் அஸ் பவித்ரா என் புது புது வார்த்தைகள். இந்த ஜேர்னியில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், யாருக்குமே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நானும் வந்து ட்ரெயினில் ஜென்ரல் டிக்கெட்டில் போயிருக்கேன். அதே மாதிரி சர்வைவ் பண்ணுறதுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் அம்மா உணவகமில் போய் சாப்பிட்ருக்கேன். பட் ஆனால் இப்போ அதை யோசித்து பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட ஸ்க்ராட்ச்லேருந்து வந்தனால தான் இதோட ஹாப்பினஸ் என்ன அப்படின்றது எனக்கு தெரியுது. ஸோ நானும் இன்றைக்கி அப்பா மாதிரி பெருமையாக சொல்லுவேன், ஃப்ரம் த ஸ்க்ராட்ச், யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் நானாக வந்தேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வாழ்க்கையிலேயே சூப்பர் குவீன் அப்படின்ற ரியாலிட்டி ஷோவில் கண்டெஸ்டண்ட்டாக வந்து நான் ஒரு கம்பீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ சூப்பர் குவீன் டைட்டிலை வின் பண்ணும், அந்த அவார்டை எங்கள் அப்பா அம்மா கையால் வாங்கணும் அப்படின்றது தான் என்னோட அடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசை. ஸோ ஹோப்பிங் ஃபார் த பெஸ்ட்.